வெல்கம் டு யுகா நெல்சன் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெத்தலை சாறு. இந்த மாதிரி ஒரு மழை காலத்தில் அதிகமாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அடிக்கடி நம்மளுக்கு இரும்பல், கோல்டு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ நம்ம இந்த வெத்தலை சாறை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ஈஸியாக செய்யலாம். வெறும் 2 நிமிஷம் தான் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு குடித்ததுக்கு பிறகு உடனே உங்களுக்கு இருமல் நின்றுடும். ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெறும் 4 பொருட்கள் போதும். 2 வெத்தலை, ஒரு துண்டு அளவு இஞ்சி இடித்து வச்சுருக்கேன், 5 மிளகு இடிச்சிருக்கேன், 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த 4 பொருட்களை வச்சே நம்ம 2 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க வெத்தலை, இஞ்சி, மிளகு, மஞ்சள் இது 4யும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். இதை வடிகட்டின இந்த சாறை நம்ம குடித்தோன்னா இருமல் பிரச்சனை இருந்தாலோ, குளிர்ற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தாலோ, இல்லை நம்மளுக்கு ஜலதோஷம் இருந்தாலோ, எல்லா விதமான கோல்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாமே இது உடனடியாக நம்மளுக்கு தீர்வு கொடுக்கும். அவ்வளோதான். இதை வடிகட்டி இந்த வெத்தலை சாறை நம்ம குடிக்கலாம். இதையும் மீறி நம்மளுக்கு இருமல் நிற்கலை, மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்க மருத்துவரை அணுகுங்க. இந்த மாதிரி மழை காலத்தில் உடனடியாக நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே 2 மினிட்ஸில் இதை நம்ம பண்ணிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.